இன்றைக்கி வந்து ஹேவ்லாக் அப்படின்னு ஒரு ஐலாண்ட் போகிறோம். ஸோ அதில் வந்து நீங்கள் அந்தமான்லேருந்து நாட்டிகா அப்படின்ற ஒரு க்ரூஸ் புக் பண்ணியிருக்கோம். பர் பர்சன் 1500 per person, ஸோ 3000 for 2 people. ஸோ இங்கேருந்து ஒரு 2 hours ஜேர்னி. நம்ம ஃப்ளைட்டில் மாதிரியே இங்கே ஜஸ்ட் இதுக்கும் செக்யூரிட்டி செக் எல்லாம் முடிச்சுட்டு we are in the waiting area. So next onwards Havelock Island. Meet you there. So traveling in ship for the first time in my life. So I'll just show you. Mini flight, photo 16 IG. Good morning. Good morning. Right side, na? Havelock Islands வந்தாச்சு. ஸோ இப்போ தான் போட்டில் இருந்து வெளியே போயிட்டுருக்கோம்.